வெல்கம் டு வில்லேஜ் கோசிப் கிச்சன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு எக்ஸசைஸ் வீடியோ தாங்க. இந்த எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா அந்த இடுப்பு பகுதிக்கான ஒரு சூப்பரான ஒரு ஒர்க் அவுட் தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதே மாதிரி இந்த ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணுவோம். சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசியாக ஃபீல் பண்ணுவாங்க. என்னால் முடியலை, ரொம்ப டயர்டாக இருக்குது, இதுக்காக தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு எங்களால் முடியலை. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஃபீல் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி ஒருத்தங்களுக்கான ஒரு சூப்பரான எக்ஸசைஸ் தாங்க இது. அதாவது நீங்கள் தூக்கத்திலே உங்களோட இடுப்பு பகுதியை ரொம்ப சிம்பிளாக குறைக்கலாம். இந்த எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடியோ இல்லை காலையில் எழும்புறப்போவோ எப்போவா இருந்தாலும் நீங்கள் உங்கள் பெட்டில் படுத்துக்கிட்டே ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒர்க் அவுட் தான். எப்படி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப சிம்பிளான ஒரு 3 ஒர்க் அவுட் தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண அந்த மாதிரி கிடையாது. அதில் சொல்லியிருக்க மாதிரி செஞ்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட பார்ட் குறைக்கிறதா இருந்தாலும் கூட கண்டிப்பாக டயட்டு ஃபாலோ பண்ணணுங்க. 80% டயட்டு, 20% ஒர்க் அவுட் தான் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், சீக்கிரமான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஒரு 7 டேஸ்லேயே நீங்கள் நல்ல டிஃப்ரெண்ட் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதில் சொல்லியிருக்க மாதிரி கரெக்டான அந்த நம்பர் செஞ்சால் மட்டும் போதுமானதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துக்கு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னோடய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் படுத்துக்கிட்டு தான் செய்யணும். நீங்கள் பெட்டில் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியோ இல்லை காலையில் எழும்புறதுக்கு முன்னாடியோ செய்யலாம். ஆனால் தலகாணி மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறப்போ ஃபேனை மட்டும் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் படுத்துட்டு ஒரு கால் இந்த மாதிரி மடக்கி வைக்கிறதா இருந்தாலும் மடக்கி வைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு இல்லை நீளமாக போட்டு சேர்க்கறது தான் வசதியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி நீட்டமாக போட்டு கூட செய்யலாம். அது உங்களோட விருப்பம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு கால் நீங்கள் இந்த மாதிரி உயரமாக எடுத்துட்டு கீழே வைக்கணும். இது உங்களோட இடுப்பு பகுதிக்கு அசைவு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு காலுக்கும் 10 கவுண்ட் நம்ம செஞ்சால் போதும். இந்த பக்கம் 10 கவுண்ட், அதுக்கப்புறமா திரும்பி படுத்துட்டு அந்த பக்கம் 10 கவுண்ட். நீங்கள் அந்த பக்கம் திரும்பி படுத்தாலே போதுமானதாக இருக்கும். நான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு காமிக்கிறப்போ அந்த பக்கம் திரும்பி படுக்கிறப்போ காமிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால நான் இந்த மாதிரி திரும்பி படுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த பக்கம் 10 கவுண்ட், அந்த பக்கம் 10 கவுண்ட், டோட்டலாக ஒரு 20 கவுண்ட் செஞ்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி தலைக்கு கை கொடுத்து தான் செய்யணும் அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் ஃப்ரீயாக படுத்துட்டும் செய்யலாம். ஆனால் டெய்லி காலையில் நீங்கள் எழும்புறதுக்கு முன்னாடியும் அதே மாதிரி நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் 2 வேளை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 வீக்லேயே நல்ல ரிசல்ட் தெரியும். அடுத்த ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா அதுவுமே நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரீயாக படுத்துக்கோங்க. படுத்துக்கிட்டு இந்த மாதிரி காலை ஃப்ரண்ட் அண்ட் பேக் நீங்கள் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இதுவுமே ஒவ்வொரு காலுக்கும் 10 கவுண்ட் வச்சு டோட்டலாக ஒரு 20 கவுண்ட் செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் பெயின் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வலி இருக்கும். நமக்கு வலிக்காமல் கஷ்டப்படாமல் நமக்கு அந்த மாதிரி எந்த ஒரு பொருளும் கண்டிப்பாக கிடைக்காதில்ல. ஸோ கொஞ்சம் வலி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நாள் எல்லாம் போகிறப்போ அந்த வலி உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும், நல்லாவே மாறிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட உங்களுக்கு பெயினே இருக்காது. ஸோ ஒரு 10 நாள் தாங்க கஷ்டப்படணும். ஸோ முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுங்கள். அடுத்த காலுக்கும் அதே மாதிரி 10 நம்பர் செஞ்சுக்கோங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் நீங்கள் கொண்டு போங்க. ரொம்ப ஃப்ரீயாக நீங்கள் படுத்துக்கிட்டு செய்கிறனால உங்களுக்கு ரொம்ப ஹெவியான ஒர்க் அவுட் அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ரொம்ப சிம்பிளாகவே உங்களுக்கு இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒர்க் அவுட் இது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி படுத்துட்டு உங்களோட காலை இந்த மாதிரி மடக்கிட்டு எகைன் நீங்கள் நீட்டமாக பிடிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 நம்பர், ஒவ்வொரு காலுக்கும் 10 நம்பர், டோட்டலாக ஒரு 20 கவுண்ட் பண்ணிக்கோங்க. இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நமக்கு இந்த இடுப்பு பகுதி அசைவு கொடுக்கறது தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா இடுப்பு அசைவு கொடுக்கறதே கிடையாது இப்போதைய சூழ்நிலைக்கு. ஸோ இடுப்பு உங்களுக்கு குறையணும் அப்படின்னா அந்த இடுப்பு பகுதிக்கு நீங்கள் அசைவு கொடுக்கணும். அதுதான் நம்ம இந்த எக்ஸசைஸ் மூலமாக பண்ணுறோம். அதனால தான் அந்த பகுதி சீக்கிரமாக ஆரம்பிக்குது. அவ்வளோதான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். வேறு ஸ்பெஷலாக எதுவும் கிடையாதுங்க. எக்ஸசைஸ் அப்படின்னாலே நம்மளோட உடம்புக்கு நம்ம அசைவு கொடுக்கறது தான். அது செய்யாதனால தான் நமக்கு ஓவர் வெயிட் ஆகிறது, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஃபேட் அந்த மாதிரி தொங்கிட்டு நிற்கிறது. ஸோ இந்த மாதிரி அசிங்கமாக ஆகிறதுக்கு காரணம் அது மட்டும் தாங்க. அதை தான் நம்ம எக்ஸசைஸ் மூலமாக சரி பண்ணுறோம். டோட்டலாக 20 கவுண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த எக்ஸசைஸும் அதே மாதிரி 20 கவுண்ட் தான். ஒவ்வொரு காலுக்கும் 10 கவுண்ட் வச்சு டோட்டலாக 20 கவுண்டு. இது உங்களோட காலை நீங்கள் இந்த மாதிரி தொடுற மாதிரி வருங்க. தலையை கீழே வைக்கக்கூடாது. நான் சொன்ன மாதிரி தலகாணி இல்லாமல் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் கரெக்டாக அந்த கவுண்ட்டு செஞ்சிங்கன்னா போதும். இந்த 3 சிம்பிளான ஒர்க் அவுட்டும் ஒரு 1 வீக் கண்டினியூ பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்காக மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.